நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நாட்டுக்கோழி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அலசி எடுத்தாச்சு. தாளிக்க எண்ணெய் சேர்த்துடலாம். பிரியாணி இலை, கல்பாசி, ஏலக்காய் 2, கிராம்பு 2, பட்டை, கட் பண்ணிய சின்ன வெங்காயம் 1 கப், கருவேப்பிலை. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடலாம். மீடியம் சைஸ் தக்காளி 4, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா எல்லாத்தையும் வதக்கிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டுடலாம். வதக்க அரைக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். சோம்பு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், பட்டை கொஞ்சம், கிராம்பு 2, பிரியாணி இலை, சின்ன வெங்காயம் உரித்தது 1 கப், கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கட் பண்ணிய தேங்காய் 1/2 கப், அதையும் நல்லா வதக்கிடலாம். முந்திரி 15, கசகசா 1/2 டீஸ்பூன். நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துடலாம். 3 விசில் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டீஸ்பூன். அரைத்ததையும் இது கூட சேர்த்துடலாம். தேவையான தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரணும். கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மணக்க மணக்க டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.